மோடி அரசின் ஊழல்களையும் முறைகேடுகளையும் தொடர்ந்து வெளிக்கொண்டு வரும் ராகுல் காந்தி இந்திய நாட்டில் உள்ள அரசு அமைப்புகளிலும் விசாரணை அமைப்புகளிலும் நீதிமன்றங்களிலும் RSS சித்தாந்தங்களை கொண்ட நபர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நபர்களும் எவ்வளவு அதிகமாக ஊடுருவி இருக்கிறார்கள். இந்தியா அப்படிங்கிற அமைப்புக்குள்ளாக இவர்கள் செய்திருக்கக்கூடிய கபலீகரத்தை சரி செய்வதற்கு இன்னும் 15 ஆண்டுகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு மேடைகள்ல சொல்லிக்கிட்டே வராரு. அந்த கருத்தை உறுதிப்படுத்துகிற விதமா இன்னைக்கு காலகட்டத்துல இந்தியாவில் பல காரியங்கள் தொடர்ந்து அதை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய விதத்துல நடந்துகிட்டு வருது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய வழக்குல வந்த தீர்ப்பு மேலும் சில காரியங்களை உறுதிப்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை சுற்றி இருக்கக்கூடிய காரியங்களை தான் நம்ம அதை இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க. கோபாசை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தேதியில பாத்தீங்கன்னா குஜராத் நீதிமன்றத்துல ராகுல் காந்தி அவர்களுக்கு அவருடைய அவதூறு வழக்குல கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல ராகுல் காந்தி தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவில் தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்புல பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் குஜராத் கீழமை நீதிமன்றத்துல நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புல எந்தவித காரணத்தையும் சுட்டி காட்டாமல் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் அதிகபட்ச தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் கேட்டிருக்கிறாங்க. 138 வருட வரலாற்றுல இந்த அவதூறு வழக்குல யாருக்கும் கொடுக்கப்படாத தண்டனை ராகுல் காந்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஏன்னா வழக்கை தொடர்ந்தது பாரதிய ஜனதா கட்சி. குஜராத் நீதிமன்றங்கள்ல இருந்து அவ்வப்போது வரக்கூடிய தீர்ப்புகள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பக்கம் பக்கமா தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனா அதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாம் இன்றைக்கு நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் அரசியல் விமர்சகர்களும் வைக்கிறாங்க. ஏன்னா ராகுல் காந்தி வழக்குல பாத்தீங்கன்னா அப்பேற்பட்ட 125 பக்க தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அதுல எந்த இடத்துலையுமே ஒரு சிறு காரணம் கூட சொல்லப்படலை. அவருக்கு ஏன் இந்த தண்டனையை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படலை. ராகுல் காந்தி அவர்கள் ஒவ்வொரு மேடைகளிலுமே தொடர்ந்து ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே வராரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள விசாரணை அமைப்புகள் சிபிஐயா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸா இருக்கட்டும், விமன்ஸ் கமிஷனாக இருக்கட்டும், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனாக இருக்கட்டும், நீதிமன்றங்களாக இருக்கட்டும், இப்படி அனைத்து அரசு துறைகளிலும் RSS சித்தாந்தங்களை கொண்ட நபர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நபர்களும் ஊடுருவி இருக்கிறாங்க. கல்வி நிலையங்களுக்குள் ஊடுருவி இருக்கிறாங்க. அவர்கள் RSS சித்தாந்தங்களை செயல்படுத்துவதற்கான கருவிகளாக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தொடர்ந்து வச்சுக்கிட்டு வராரு. அதை எல்லாத்தையும் உறுதிப்படுத்துற விதமா தான் சமீப காலங்கள்ல பல சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சமீப காலங்கள்ல பார்த்திருப்பீங்க, ரஃபேல் ஊழல்ல இருந்து, ஹிண்டன்பர்க் அறிக்கையில இருந்து, பிகாசஸ் ஊழல்ல இருந்து அனைத்து காரியத்திலையுமே நீதிமன்றங்கள் எவ்வாறு செயல்பட்டுச்சு, பல வழக்குகள்ல நீதிமன்றங்கள்ல சம்பந்தப்பட்ட வழக்கினுடைய கோப்புகள் காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ரஞ்சன் கோகாய் உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி தெருவுல இறங்கி சில நீதிபதிகளோட சேர்ந்து போராடினாரு. அதற்கப்புறம் அவருக்கு பதவி கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரஃபேல் ஊழல் வழக்கு வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அந்த வழக்குல பாத்தீங்கன்னா அந்த வழக்கு தீர்ப்புகள் வர்றதுக்கு முன்னாடி ரஞ்சன் கோகாய் அவர்கள் மீது செக்ஷுவல் அலிகேஷன் புகார்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அரசு துறையில இருந்து ரஃபேல் ஆவணங்கள் காணாம போயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரஃபேல் வழக்குல எந்த ஒரு முகாந்தரமும் இல்லை, எந்த ஒரு ஊழலும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்புகள் வந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களும் ஊடகவியலாளர்களும் வழக்கறிஞர்களும் இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல முறைகேடுகள் அரசு செஞ்சிருக்கு, அரசு சரியான முறையில ஆவணங்களை கொடுக்கல, ஆதாரங்களை கொடுக்கல, ஆதாரங்களும் ஆவணங்களின் அடிப்படையில் தான் நீதிமன்றங்கள்ல தீர்ப்பு சொல்லப்படுகிறது. இந்த அமைப்புகள் எல்லாமே, இந்த மாதிரியான காரியங்கள், காரணங்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSS அமைப்புகளுக்கும் சாதகமாக போகுது அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு அவருடைய வழக்குல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து ராகுல் காந்தி மீது வழக்கு தொடுக்கிறார். வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 2019 தேர்தல் பரப்புரையின் போது கர்நாடக மாநிலத்துல அவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. அவர் வந்து வயநாடு தொகுதி எம்பியாக இருக்கிறார். அவருடைய வீடு வந்து டெல்லியில இருக்கு. ஆனா வழக்கு தொடக்கப்பட்டது எங்கன்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல தொடுக்கப்படுது. மோடி அப்படிங்கிற ஒரு சாதியே கிடையாது, அது ஒரு சமூகம் இல்ல. மோடி அப்படிங்கிற பெயரை கொண்ட ஏகப்பட்ட நபர்கள் இருக்காங்க. பல்வேறு சாதிகள் உள்ளவர்களும் மோடி அப்படிங்கிற சர்நேம் வச்சிருக்கிறாங்க. ஏன் இஸ்லாமிய மக்கள் கூட மோடி அப்படிங்கிற பெயரை வச்சிருக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் இல்லாம அந்த வழக்கு தொடரப்பட்டுச்சு. நாடாளுமன்றத்திற்கு உள்ள மோடியையும் அதானியையும் சம்பந்தப்படுத்தி ராகுல் பேசினாரு. மோடிக்கும் அதானிக்கும் உள்ள உறவுகளை வெளிக்கொண்டு வந்தாரு. ஹிண்டன்பர்க் அறிக்கையில வந்த விஷயத்த மோடி அவர்கள் ஏன் கண்டுகொள்ளவில்லை? பினான்ஸ் மினிஸ்ட்ரி ஏன் விசாரிக்கல? அமலாக்கத்துறை ஏன் விசாரிக்கல? அதானி நிறுவனத்துக்கு சைனாவிலிருந்து சம்பந்தமே இல்லாம ஒரு நிறுவனம் முதலீடு செஞ்சிருக்கு, அதுக்கு எந்த விதமான கணக்கு வழக்கும் இல்லையே, அதை ஏன் கேள்வி கேட்கல? சைனாவை குறித்து மோடி ஏன் பேசல அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்ட பொழுதுதான் இந்த வழக்குக்கு திடீர்னு உயிர் வருது. திடீர்னு தண்டனை கொடுக்கப்படுது. உடனே அவசரமா அவர் மீது இருக்கக்கூடிய அவர் எம்பி பதவி பறிக்கப்படுது. ஒரே வாரத்துக்குள்ள அவர் வீடை காலி பண்ண வைக்கிறாங்க. ஸோ இதன் பின்னணியில இருந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுது. இதுக்கு நீதிமன்றங்கள் துணை போகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. ஏன் அப்படின்னா, குஜராத் நீதிமன்றங்கள்ல சமீப காலத்துல வந்து பல மாதிரியான கருத்துகள் நீதிபதிகள் சொன்னாங்க. அது பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த குழந்தை திருமணம் இதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய வழக்குல இருக்கட்டும் 120 பக்கத்துக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நீங்க வந்து சாவர்கர் பத்தி எல்லாம் பேசுறீங்க, தலைவர்கள் பத்தி பேசுறீங்க, அப்படி இப்படின்னு பல மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா எந்த ஒரு அடிப்படை சட்டமும் அதுல சொல்லப்படல. நீதிமன்றங்கள்ல ஏன் இப்படி தீர்ப்புகள் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் இந்தியா முழுக்க வழக்கறிஞர்கள் நிறைய பேர் அந்த கேள்வியை கேட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சொன்ன காரியங்கள் இப்போ ஒண்ணா நடந்துகிட்டு வருதுன்னு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, மும்பை எக்ஸ்பிரஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே பாதுகாப்பு அதிகாரி, ஒரு ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்ல உள்ளக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி வந்து துப்பாக்கி எடுத்து தனது மேலதிகாரியை சுட்டுக் கொள்றாரு. 2-3 கம்பார்ட்மெண்ட் தள்ளி போய் முஸ்லிம் நபர்களையா தேடி பார்த்து சுட்டு கொன்னுட்டு, நீங்க இந்தியாவில் இருக்கணும் அப்படின்னா மோடிக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் ஓட்டு போட்டாதான் இருக்கணும், இல்லைன்னா பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சுட்டு கொள்றாரு. அந்த வீடியோ இந்தியா முழுக்க வைரல் ஆகுது. இதை தான் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்துட்டு வந்தாரு. மணிப்பூர்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராங்க, எங்களை கும்பல்களிடம் இருந்து தப்பிக்க வைக்காம எங்களை கூட்டிட்டு வந்து கும்பல்களிடம் ஒப்படைச்சதே காவல்துறை அதிகாரிகள் தான். அதுக்கப்புறம் தான் அவர்கள் எங்களை வந்து பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்குனாங்க. எங்களை சில பேரை அடிச்செல்லாம் கொண்டிருக்கிறாங்க. முழுக்க அரசும் இராணுவமும் காவல்துறையும் இணைந்து எங்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு ஓப்பனாவே பாதிக்கப்பட்ட நபர்கள் குற்றச்சாட்டு வச்சாங்க. அமலாக்கத்துறையில பாத்தீங்கன்னா எஸ்கே மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட 3 முறை பதவி நீட்டிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அவர் ஒருவருக்காக சட்டத்தையே திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. சிபிஐ இயக்குனர், அமலாக்கத்துறை இயக்குனர், எலெக்ஷன் கமிஷனருடைய இயக்குனர், இது எல்லா பதவிகளையுமே வந்து அவர்களுக்கு சாதகமான நபர்களை அந்த பொறுப்புல உட்கார வச்சுட்டு எலெக்ஷனையும் சட்டங்களையும் விதிகளையும் மோடி அவர்கள் தனக்கு சாதகமாக திருத்தி கொள்ளுகிறார். தனக்கு சாதகமாக அப்படின்னு சொல்ல போறப்ப எங்கன்னா, அவருடைய நண்பர்களான பெரும் பணக்காரர்களுக்கு சாதகமாக அந்த விதிகளை திருத்தி கொள்றாரு அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சாரு. அந்த காரியங்கள் தான் இன்னைக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உச்ச நீதிமன்றம் அதை வந்து ஒரு கிழக்குப்பிடி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, அமலாக்கத்துறையா இருக்கட்டும், சிபிஐ இயக்குனராக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனராக இருக்கட்டும், அந்த இயக்குனர்களை பதவி நியமனம் செய்யறப்ப அதுல வந்து எதிர்கட்சி தலைவரும் உடன் இருக்கணும், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் அந்த கமிட்டியில இருக்கணும். அந்த கமிட்டி தான் வந்து அவங்கள தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற விதமா உச்ச நீதிமன்றம் தலையீடு இருக்கிறதுனால ஏதோ ஓரளவுக்கு பாதுகாக்கப்படுது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு. இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்தியா போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல பாசிச சிந்தனை கொண்ட RSS நபர்களும் பாஜக நபர்களும் எல்லா அமைப்புகளும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னா அந்த விஷயங்களை எப்படி கண்டறிஞ்சு அதை எப்படி கிளீன் அப் பண்றது? 2024 தேர்தலில் வந்து
இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று வந்தாலும் இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னா அடுத்து ஒரு 15 ஆண்டுகள் எடுக்கும்னு மிகப்பெரிய அபாயகரமான எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. 2024 தேர்தலில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து ரொம்ப வேகமா மக்கள் மத்தியில் இயங்கிக்கிட்டு இருக்கிறாரு. நான் எம்பியா இருந்தாலும் எனக்கு பதவி இருந்தாலும் பதவி இல்லாட்டியும் என்னுடைய கேள்வி கணைகள் தொடரும், என்னுடைய பயணம் தொடரும், என்னுடைய இலக்கு இந்தியாவை பாதுகாப்பது தான் அப்படின்னு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா அவருடைய செயல்பாடுகளும் அதை தான் காட்டுது. அவர் பதவி நீக்கம் பண்ணினாங்க. பதவி நீக்கம் பண்ணின உடனேயே இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் சூழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கல. நான் இதை சட்ட ரீதியில எதிர்கொள்வேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு சட்ட ரீதியா தான் எதிர்கொண்டுகிட்டு இருக்காரு. அதோடு மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மக்கள் இடத்துல போய் உரையாடுறாரு, ஏழை மக்களோட உரையாடுறாரு, தெருக்கடைகள் போட்டிருக்கக்கூடிய வியாபாரிகளோட கலந்துரையாடல் பண்றாரு, அவர்களோட பயணிச்சு அவருடைய கஷ்டங்களை தெரிஞ்சுக்கிறாரு. இப்ப அடுத்து பாரத் ஜோடோ யாத்திரையோட 2ஆம் பகுதியை தொடங்க இருக்கிறதாக செய்தி வருது. இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், இந்தியா அப்படிங்கிற நாட்டை அதோடைய ஒரிஜினல் தன்மையோட பாதுகாக்கிறதுக்கு நான் தொடர்ந்து போராடுவேன் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு மெல்ல மெல்ல பாரதிய ஜனதா கட்சியும் மோடி அவர்களும் அவர்கள் கட்டமைத்த ஒரு பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமா சிதற ஆரம்பிச்சிருக்கு. அந்த நம்பிக்கை இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய பெரும்பான்மை மக்களும் ராகுல் காந்தி பக்கம் சாஞ்சிக்கிட்டு வராங்க. எதிர்கட்சிகளை ஒன்றிணைக்கவே முடியாது, ஒவ்வொருத்தரும் பிரதமராக ஆசைப்படுறாங்க அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிருந்துச்சு. ஆனா எனக்கு பிரதமர் பதவி ஆசை இல்லை, காங்கிரஸ் கட்சிக்கு பிரதமர் தேவையில்லை, ஆனா இந்தியாங்கிற அமைப்பு அப்படியே காக்கப்பட வேண்டும், அதுக்கு நாங்க என்ன வேணா இறங்கி வர தயாரிக்கோம். அதுக்கு மிக முக்கிய முன்னெடுப்பை எடுத்தது ராகுல் காந்தி அவர்கள் தான். இந்தியா அப்படிங்கிற கூட்டணி நேமையை சஜஸ்ட் பண்ணது அவர் தான். எதிர்கட்சிகள் எல்லோரையும் ஒன்றிணைச்சது அவர் தான். அந்த காரியங்கள் தான் இன்னைக்கு மோடி அவர்களை நடுநடுங்க வச்சிருக்குன்னு சொல்லணும். காரணம் என்னன்னா, மோடி அவர்களும் பாஜக அவர்களும் நேரு குடும்பத்தையும் காந்தி குடும்பத்தையும் ராகுல் காந்தி அவர்களையும் காங்கிரஸ் கட்சியினரையும் தொடர்ந்து தாக்குதல்களுக்குள்ளேயும் தனிமனித தாக்குதலும் அவதூறுகளை பரப்புனாலும் எல்லாத்திலிருந்து மீண்டு இந்தியா அப்படிங்கிற நாட்டை காப்பாத்துறதுக்கு தொடர்ந்து பாடுபடுவேன் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு. இந்திய இளைஞர்கள் மத்தியில பெண்கள் மத்தியில மிகப்பெரிய நம்பிக்கையையும் செல்வாக்கையும் ராகுல் காந்தி பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி கோடி மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய எப்பொழுதுமே மோடி அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியையும் புகழ் பாடக்கூடிய மீடியாக்களே இப்ப ராகுல் காந்தி அவர்களை அவருடைய வளர்ச்சியை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அநேக கருத்து கணிப்புகள் சொல்லுது, வட மாநிலங்கள்ல ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் ராகுல் காந்தியை நம்புகிறார்கள். ஏன் அப்படின்னா மோடி அவர்களால வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியல, ராகுல் காந்தி நிச்சயம் அதை செய்வார் அப்படின்னு நம்புறாங்க. தொடர்ந்து இதை என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்க நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி.